இந்த ஃபேக் நியூஸ்களால் மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால் ஒரு நியூஸ் உங்களுக்கு வரும்பொழுது அது ஃபேக் நியூஸா ஃபேக்ட் நியூஸா அப்படின்றத ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா அதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ வெப் சீரிஸ் பண்ணுறீங்க, படங்கள் பண்ணுறீங்க, ஹிந்தி படங்கள் எல்லாரும் பண்ணுறீங்க, எல்லாம் சேர்த்து ஒரே கேள்வியை கேட்டுறேன். இப்போ நீங்கள் வெப் சீரிஸும் கண்டினியூ பண்ணுவீங்களா, ஹிந்தி படம் பண்ணுவீங்களா, தமிழ் எல்லாமே ஒன்றா பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கா, இப்படி தனித்தனியாக காட்சிட்டு ஒதுக்கி தரீங்களா இருக்கிறாங்க, அதுக்கு அதுக்கு உள்ள டிஃப்ரென்ஸ் மட்டும் அப்படின்றது. சாரி, லாஸ்ட்ல வெப் சீரிஸ்க்கும் சினிமாவுக்கும் டிஃப்ரென்ஸ் டெக்னிக் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ஸ்டோரி டெல்லிங் வேறையாக இருக்கு. ஏன்னா பிளாட்ஃபார்ம், ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஹேஸ் டிஃப்ரெண்ட் ஆடியன்ஸஸ், ஃபிலிமுக்கு வேறு ஆடியன்ஸ் இருக்குது. ஸோ ஸ்டோரி டெல்லிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டெக்னிக்லி அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இல்லை, ஒன்லி ஸ்க்ரீன் பிளேயில். ஸோ யா, படங்கள் கண்டி பண்ணுவீங்களா, இப்போது வெப் சீரிஸ் மட்டும் கண்டி பண்ணுவீங்களா, எப்படி ஐடியா வச்சுருக்கீங்க? ஐ டூ போத். சோசியல் மீடியாவில் நிறைய பேர் அடிக்ட் ஆயிருக்காங்க, காலையிலேருந்து நைட் வரைக்கும் சின்ன பசங்க, காலேஜ், இது அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க? இந்த இந்த சீரீஸோட நாட்டே தான் இருக்குது. கொஞ்சம் காம் டவுன் பண்ணுங்கள், ஏன்னா டு கீப் யுவர் நோஸ் இன் யுவர் ஃபோன் இஸ் நாட் வெரி ஹெல்த்தி. வி ஆர் சோஷியல் பீயிங்ஸ் டு ஸோ இன்ட்ராக்ட் வித் ஒன் அண்ட் அதர், நாட் த்ரூ டெக்னாலஜி, நாட் த்ரூ த பர்சன், லைக் டு த பர்சன் ஸ்ட்ரெயிட் அப் to their face, and if there's someone sitting next to you and you find interesting, just say hi, it's fine, and calm down with the social media a little bit. First of all, I'd like to thank Anu for letting me be part of Fingertip. Really, really thank you. This is a phenomenal project, and okay, so the சூப்பர்வான ப்ராஜெக்ட். அண்ட் இந்த ப்ராஜெக்டில் எனக்கு சான்ஸ் கொடுக்கறதுக்கு நான் அனு கிட்ட தேங்க்யூ சொல்லிட்டுருக்கேன். தேங்க்யூ அனு. அண்ட் ஷிவாகர் ஃபார் கிவிங் மீ த ஃப்ரீடம் டு பர்ஃபார்ம் அண்ட் ஃபார் லெட்டிங் மீ பி ஆன் செட். As in, I would want to improvise, and he would be like, please go ahead and do what feels right to you. So thank you so much for giving me the freedom, and my lovely co-star here, I don't know why he's calling me madam and all, we are really, really friendly. He's a great actor. Na set la irukumbodhu na actually romba surprise aayita that he's such a good actor. I didn't expect it at all, and that's what I was telling him a couple of days before. I think we were having a conversation, and I told him, you deserve so much, you're a great actor. So yeah, I just want you to know that. It's lovely, it's amazing to be part of such an awesome team here. So looking forward to see the rest of the episodes, because now I'm like, this is an inside joke, no one will understand. So thank you so much, thank you everyone for coming. First I'd like to thank Vishnuvardhan sir and Anu ma'am for this opportunity. Shivakar vandha first I think almost or 8 varsham munadi meet panna panja padathila vandha avar dhaan enoda audition eduthaaru. And usually or filmmaker or director meet pannumbodhu yosi polla enna mari padangal edupaaru, enna mari filmmaker ah irupaaru nu. So very glad I got to be part of your debut. Romba hard hitting ah ittirukkaru na enoda episode matum romba intense ah irundhuchu nanse, but mathara iniki kaamcha rendu episode um bayangaram irundhuchu. So I such a huge cast, oru sila per vande iniki da meet pandren, oru sila per known for a long time, and Siddharth and Akshara and Sanjana, it was brilliant, all the performances. Sunaina, worked with you before, so I know what, you know what you're capable of, and so I just want to, and in my episode I got to work with Pavitra and Jeeva Ravi sir. I know Shiva, Aditya for a long time, so I'm looking forward to doing more projects. The inoru vishayam solna actually neenga namba mattinga indha web series e vandu rendu maasam munadi dhaan aarambichanga adhu sollama solitan sari. So
படத்தில் வந்து ஒரு சில நேரம் வந்து 1 வருஷம் 1.5 வருஷம் 2 வருஷம் போகும். பட் இவர் வந்து 2 மாதத்தில் எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ராடக்டை வந்து எடிட்டர், மியூசிக் டைரக்டர், யூனோ த டிஓபிஸ் ஜார்ஜ் அண்ட் தினேஷ், இட்ஸ் அ மேசிவ் அண்டர்டேக்கிங் சொல்லலாம். ஆக்சுவலாக இட்ஸ் நாட் அன் ஈஸி டாஸ்க். அண்ட் ஐ வாண்ட் தேங்க் Z5 அஸ் வெல், அப்பர்ணா மேம், ரமேஷ் சார். Please keep giving us more good projects like this and encouraging new talent, and we'll be there all the way. Thank you media and press for being here. First and foremost, I'd like to thank Vishnu sir, who's not here, and Shivakar sir for thinking of me and letting me be part of this project. I would also like to thank my co-actors for being wonderful co-actors, and in the team actually romba family madriya irundhathu. Actually in a way we were very creatively encouraging of each other, which is very rare to find anywhere. So I'm thankful to be part of a team with a wonderful director, co-actors, and a lovely technical team, including the stunts, our DOP, our ADs, the hair and makeup, costumes. Everyone have done a great job, and we've all come together to make something special, as we like to think. And I hope you guys enjoy it. Thank you very much. I'd like to thank my cast and my crew. Such a beautiful cast and crew. I could not ask for anything more. And now I call up Shivakar to come and brief more on the whole thing. எல்லாருக்கும் வணக்கம். சம்மந்தமே இல்லாமல் இவன் இங்கே வந்தால் நீங்களும் யோசிச்சிருப்பீங்க, அதான் சார் சொல்லிட்டாரு. எங்கள் அண்ணன் இல்லாத பற்றாக்குறையை தீர்க்க மட்டும்தான் வந்திருக்கேன். அண்ட் இங்கே இருக்கவங்க எல்லாருமே எனக்கு தெரியும். அண்ட் நாங்கள் ஒன்று பண்ணியிருக்கோம் அன்ஃபார்ச்சுனேட்லி Z5க்கு, அதுவும் நல்ல போச்சுன்னு வர சொல்கிறாரு சார். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி இல்லை, தெலுங்கில் பண்ணியிருக்காரு ஹை ப்ரிஸ்டஸ்னு, நல்லா வந்திருக்கு, நல்லா போயிட்டுருக்குது. ஸோ தமிழில் பண்ண தான் ஆசை, அண்ட் இதை தெலுங்கில் பண்ண நல்லாயிருக்கும்னு சொல்லி தெலுங்கில் பண்ணோம். இந்த கதையை வந்து சிவாகர் சொன்னார் என்கிட்ட, எதுக்கு சொன்னாருன்னு தெரியல, ஆனால் சொன்னார், நல்லா இருந்தது. அண்ட் அனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. விஷ்ணு கனெக்டட் வெல் வித், ஏன்னா இட்ஸ் மோர், இட் அட்ரஸஸ் மோர் டுடேஸ் கன்சர்ன்ஸ். அண்ட் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னாங்க ஃபோன் பேஸ்டாக இருக்கே, அண்ட் வல்காரிட்டியே இல்லாமல் கொஞ்சம் எஸ்தெட்டிக்காக பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ தேங்க்யூ வெரி மச். இதே மாதிரி எழுதுனீங்கன்னா நல்லாயிருக்கும். பைரசிக்கு வாய்ப்பே இல்லை, வந்து வர்றதே ஃபோனில் தான். ஸோ எல்லோரும் இதை ஃபோனில் பார்த்து தயவு செஞ்சு கோஆப்ரேட் பண்ணுங்கள். தேங்க்யூ வெரி மச் ஆன் பிஹாஃப் ஆஃப் விஷ்ணு, அனு அண்ட் த ரெஸ்ட் ஆஃப் த க்ரூ. தேர் ஆர் பியூட்டிஃபுல் பீப்புள் அண்ட் கிரேட் ஆக்டர்ஸ். தேங்க்யூ ஆல். இந்த மேடையில் நின்று பேசுகிறதுக்கு ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் இதனோட என்னோடய ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட். அண்ட் எல்லா நன்றியும் எல்லா புகழும் சிவாகர் சாருக்கு போகணும் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக. I'm very happy and very grateful, and I'm also very lucky to get such wonderful co-stars like Akshara and Siddharth. Thank you guys for being there and, you know, helping me and supporting me. And thank you to the entire cast and crew, Z, LRK, romba romba nandri, and thank you so much for this opportunity. It's great to be here. Thank you.